இது பார்த்தீங்கன்னா டேபிள் ஃபேனோட ரோட்டர் ஷாஃப்ட். இந்த ஷாஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டெப் விழுந்துருச்சு. அதனால் என்ன ஆகுது அப்படின்னா ரன் ஆகலை. அதாவது ஜிக்ஸாக்காக முன்னாடி பின்னாடி மட்டும் ஃபேன் மூவ் ஆகிட்டு இருந்துச்சு. சம்டைம்ஸ் ஓடுது, சம்டைம்ஸ் ஓடலை. அந்த பிரச்சனைன்னு சொல்லி கஸ்டமர் நம்மகிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ வந்து மோட்டர் கழட்டி பார்க்கும்போது தெரிஞ்சது இந்த மாதிரி ரோட்டர் ஷாஃப்ட் ரொம்ப தேஞ்சிருந்துச்சு அப்படிங்கிறது. இதனால என்ன ஆகும் அப்படின்னா ரோட்டரோட பொசிஷன் இல்லாமல் நம்ம ஆன் பண்ணும்போது ஸ்டார்டரோட போய் ஒட்டிக்கும். ஸோ அதனால ஃபேன் ரன் ஆகாது, ஹம்மிங் சவுண்ட் மட்டும் தான் வரும். இதுக்கு ஒரே சொல்யூஷன் ரோட்டர் ஷாஃப்ட் மாத்திரம் தான். ஆல்ரெடி ரோட்டர் ஷாஃப்ட் எப்படி மாத்திரது வீடியோ போட்டிருக்கேன், ரிலேட்டட் வீடியோ டேக் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்க. தேங்க்யூ.